ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பையன் இருந்தான். அவனோட கனவு எல்லாமே பெரிய ஸ்போர்ட்ஸ் வீரன் ஆகணுங்கிறது. ஆனால் அவன்கிட்ட சரியான ஷூஸ் இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை. அவனோட முதல் ரன்னிங் ரேஸில் எல்லாரும் முன்னாடி ஓட இவன் பாதி வழியில் காலில் கல் குத்துனதுனால கீழே விழுந்துடுறான். எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. உனக்கு எதுக்குடா இந்த வேலை அப்படின்னு கலாய்க்கிறாங்க. அதுதான் அவனோட முதல் தோல்வி. அப்போதைக்கு அவனுக்கு உடம்புல இருந்த வலியை விட மனசில் இருந்த வலி தான் அதிகமாக. நம்ம ஏன் தோத்தோம் அப்படின்னு யோசிக்கிறான். கையில் காசு இல்லைன்னு கவலைப்படாமல் கிடைச்ச சின்ன சின்ன வேலைக்கு போய் காசு சேர்த்து ஒரு நல்ல ஷூஸ் வாங்குறான். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்து ஓடுறான். காலில் ரத்தம் வந்தாலும் மூச்சு முட்டினாலும் நிற்காமல் ஓடுறான். ஏன்னா அவனுக்கு இந்த எல்லா வழியை விடவும் அவமானம் தான் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. 3 வருஷம் கழிச்சு அதே கிரவுண்டில் ஸ்டேட் லெவல் காம்படிஷன் நடக்குது. அன்னைக்கு அவனை பார்த்து சிரித்தவங்க இன்னைக்கு அவனோட வேகத்தை பார்த்து மிரள்றாங்க. கடைசி 100 மீட்டர்ஸில் அவனோட கால் தசையில் பயங்கரமான வலி. அவனோட மனசு சொல்லுது நின்று விடு அப்படின்னு. ஆனால் அவனோட வெறி சொல்லுது இன்னும் கொஞ்சம் தான் அப்படின்னு. தோல்வியை பார்த்து பயந்தவன் இல்லை இவன், தோல்வியை தொலைக்க வந்தவன். கடைசி நொடியில் எல்லாரையும் பின்னாடி தள்ளிட்டு ஆளாக லைனை கிராஸ் பண்ணுறான். அன்னைக்கு கலாய்ச்சி சிரித்த கூட்டம் இன்னைக்கு கைத்தட்டி கொண்டாடுறாங்க. இது வெறும் ரன்னிங் ரேஸ் வெற்றி மட்டும் இல்லை, தன்னம்பிக்கையோட வெற்றி. அவன் தோத்து விழுந்த அதே இடத்துல தான் இன்னைக்கு மேடை ஏறுறான். இந்த கதையோட உண்மை என்னன்னு தெரியுமா? உங்களை யார் அசிங்கப்படுத்துகிறாங்களோ அவங்கள திருப்பி திட்டாதீங்க. அவங்கள உங்கள் முன்னாடி நின்று கை தட்ட வைங்க. தோல்வி உங்களை கீழே தள்ளும்போது என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அக்வெண்டன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அப்புறம் நம்ம கற்றல் பயன்பாடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை ரெகுலராக மோட்டிவேட் பண்ணுறேன்.